ஹலோ கைஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா அப்கமிங் வர 3 அப்டேட்ஸ் மட்டும் நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். அதனால் இந்த வீடியோஸ் ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதலாக வரப்போகுது பார்த்தீங்கன்னா ஷூ. 3 ஷூ பார்த்தீங்கன்னா பொம்பளை ஷூ கணக்காக இருக்குது. இது எப்படியும் ஸ்டோரில் அடுத்த மந்த்து நம்மளுக்கு அப்டேட் பண்ண போகிறாங்க. எப்படியும் ஒரு 200-300 டைமண்ட் பிடுங்காமல் விட மாட்டாங்க ஃப்ரீ ஃபயர்காரன். இந்த 3 ஷூ பிடிச்சிருந்தா நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு கொஞ்சம் பிடிச்சிருக்கு. அடுத்ததாக 2ஆவதாக வர்றது பார்த்தீங்கன்னா நீங்களே காமெடியாக இருக்கும். அந்த 2ஆவது வர்றது பாருங்கள். 2ஆவது பார்த்தீங்கன்னா டைனோசர் மேலே உட்காந்துருக்கேன். நம்ம குதிரை மேலே தான் உட்காந்து பார்த்துருக்கோம். இது டைனோசர் மேலே உட்காந்து இந்த பண்டல் வரப்போகுது. இது டோக்கன் டவரில் இந்த வரப்போகுது. டைமண்ட் பிடுங்காம விட மாட்டாங்க. இது பாருங்கள், பண்டலு ஒரு மாதிரியே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த டைனோசர் பண்டல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து 3ஆவதாக வருது பார்த்தீங்கன்னா 3ஆவது வந்து சிக்கன், அதாவது பேட்டு. கையில் நம்ம பேட்டு வச்சு கொடுவோம்ல, அது பாருங்களேன் சிக்கன். எனக்கு அது பார்க்கும்போது சாப்பிடும் போல தோணுது. இது ரொம்ப காமெடியாக இருக்குங்க இந்த இதெல்லாம் வர்றது. இது நெக்ஸ்ட் மந்த் ஆட் பண்ண போகிறாங்க.